ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். வெல்கம் டு ரம்யாஸ் கிச்சன் பவானி. இன்றைக்கி நம்ம புளியோதரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த புளி பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. டக்குன்னு நம்ம லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ரம்யாஸ் கிச்சன் பவானின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஆல்ன்ற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 எலுமிச்சை சைஸ் புளியை ஒரு நல்ல சுடுதண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். சுடுதண்ணி ஊற்றி ஊற வைக்கும் போது ஈஸியாக ஊறிடும், நம்ம கரைச்சிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அப்படி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ கரைச்சி எடுத்துக்கலாம். சீரகம் 2.5 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன் எடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகிடுச்சு. ஆயில் ஒரு 100 ml ஆட் பண்ணுறேன்னா. நல்லா எண்ணெய் சூடானது 1 ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், வரமிளகாய் ஒரு 9 மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும் பூண்டு ஆட் பண்ணும் போது, மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, வேர்க்கடலை ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், மிளகாய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும்போது அதனுடைய ஒரு டேஸ்ட் நல்லா கொடுக்கும். சீரக மிளகு பவுடர் பண்ணதையும் ஆட் பண்ணிக்கிறேன் நான். இப்போது நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணும். அது சீரக மிளகு வறுபடும் போது நல்ல ஒரு வாசனை இருக்கும் நமக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூள் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். பெருங்காயத்தூள் 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ கரைச்சி வச்சுருக்க புளியை ஆட் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விடலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது பாருங்கள், நல்லா கொதிக்க விடணும். இந்த புளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும் நம்ம. இடையில நல்லா கிளறி விடலாம், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. எப்படி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த புளி பேஸ்ட்டெல்லாம் நல்லா அடியில் தங்கி எண்ணெய் மட்டும் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இப்போது நீங்கள் வெளியவே வச்சிங்கன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம், கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 1 மந்த் ஆனாலும் கெடாது. இன்னும் நீங்கள் அதிகமாக ரொம்ப நாளைக்கு வச்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டிங்கன்னா ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. ஒரு 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு லஞ்சுக்கு குழந்தைங்களுக்கு டக்குன்னு பேக் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நான் கொஞ்சம் எடுத்து வச்சிட்றேன். நான் ஒரு 3 பேத்துக்கு மட்டும்தான் ரெடி பண்ண போகிறேன். ஒரு பவுலில் எடுத்து வைக்கிறேன். வடித்த சாதம் தான் நான் ஆட் பண்ணுறேன். வெரைட்டி ரைஸ்க்கு எப்போவுமே வடித்த சாதம் நம்ம ஆட் பண்ணோம்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா அடியிலேருந்து மேலே எடுத்து விடலாம்.
சாப்பாடை ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லேசாக நம்ம கிளறி விடணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லா இடமும் இந்த புளி பேஸ்ட்டோட சாப்பாடு பைண்ட் ஆகிற மாதிரி. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் பொரியலோடு நான் சர்வ் பண்ணுறேன். கத்திரிக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு ஃப்ரை இதெல்லாமே ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஈவன் நான்வெஜ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாதத்துக்கு, புளி சாதத்துக்கு. இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நமக்கும் ஈஸியாக இருக்கும் வேலை, அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். வெயிலுக்கு சீக்கிரம் கெடாமலும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ரம்யாஸ் கிச்சன் பவானின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.